அன்புள்ளம் கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் வருணின் வணக்கம். தினம் ஒரு நல்ல பயனுள்ள பதிவு என்ற நோக்கத்தில் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஐசிஎஃப்னு சொல்லப்படுற இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரி சென்னை ரெக்ரூட்மெண்ட், அதாவது சென்னை ரயில் பெட்டி தொழிற்சாலையில் உள்ள வேலையை பற்றின டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் ஜாப். இந்த அப்ரெண்டிஸ் வேலைக்கு 1000 வேகன்சிஸ் அறிவிச்சிருக்காங்க. 1000 பேர் தேவைன்னு இவங்க கேட்டிருக்காங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் இதோட பணியிடம் சென்னையில் தான் இருக்கும். அதனால் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக அப்ளை பண்ணலாம். இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி 25/9/2020 மாலை 5:30க்குள் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கும் முறைன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் இவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் விண்ணப்பிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணியும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு பேசிக்கான குவாலிஃபிகேஷன் ஓவராலாக 10th ITI 12th படிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. இதில் 10th படித்தவங்களுக்கு என்ன வேலைக்கு அப்ளை பண்ணலாம், 12th ITI படித்தவங்க என்ன மாதிரியான ஒர்க்குக்கு அப்ளை பண்ணாங்க டீட்டெயிலாக இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட், ஃப்ரெஷர் கேண்டிடேட்னு தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கு 1 இயர் ட்ரைனிங்கும், ஃப்ரெஷர் கேண்டிடேட்டுக்கு 1 இயருக்கு மேலேயும் ட்ரைனிங் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பீரியட் ஆஃப் ட்ரைனிங் நம்ம கால நீட்டிப்பு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்னாலும் ஃப்ரெஷர் கேண்டிடேட்டாக இருந்தாலும் இவங்க 10th குறைந்தபட்சம் 50% 50% மேலே மார்க்கு வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இவங்க என்னென்ன வேலைக்கெல்லாம் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன், மெஷினிஸ்ட், கார்பெண்டர், பெயிண்டர், வெல்டர் இந்த மாதிரி வேலைக்கு கேட்டிருக்காங்க. இதில் இந்த வேலைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ITI 10th +2 படிச்சிருக்கணும், அல்லது NCVTன்னு சொல்லப்படுற நேஷனல் கவுன்சில் ஃபார் வொகேஷனல் ட்ரைனிங் படிச்சிருக்கணும், அல்லது ஸ்டேட் கவுன்சில் ஃபார் வொகேஷனல் ட்ரைனிங், அதாவது தொழிற்கல்வி 1 வருடம் அல்லது அதற்கு மேற்பட்ட பயிற்சி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் ப்ரோக்ராமிங் அண்ட் சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேஷன் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் 10th 50% தேர்ச்சியோடு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் அண்டு ப்ரோக்ராமிங் அசிஸ்டன்ட் NCVT, அதாவது NCVT சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர் கேண்டிடேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th 50% தேர்ச்சி அடைஞ்சிருக்கணும், அதுக்கு மேலே தேர்ச்சி அடைஞ்சிருக்கணும். +2 சயின்ஸு மேக்ஸ் குரூப்பில் படித்து அதை முடிச்சிருக்கணும். ஃப்ரெஷர் கேண்டிடேட் 10th 50% மார்க்கோட தேர்ச்சி அடைஞ்சிருக்கணும். அதோட +2 சயின்ஸ் மேக்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருக்கணும். அதை முடிச்சிருந்தாலே இவங்க ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன், மெஷினிஸ்ட், கார்பெண்டர், பெயிண்டர், வெல்டர் போன்ற போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். MLT போஸ்ட்டுக்கு மட்டும் 12th ஃபிசிக்ஸ், பயாலஜி, கெமிஸ்ட்ரி குரூப் எடுத்து படித்தவங்க மட்டும் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு அப்ளை பண்ணுறதுக்கான தகுதின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அப்ரெண்டிஸ் வேலைக்கான ஸ்டிப்பண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உதவித்தொகை, சேலரி கிடையாது, உதவித்தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர் 10th ஸ்டாண்டர்ட் கேண்டிடேட்டுக்கு 6,000 ரூபீஸும், ஃப்ரெஷர் 12th ஸ்டாண்டர்ட் மற்றும் ITI கேண்டிடேட்டுக்கு 7,000 ரூபீஸும் இவங்க ஸ்டிப்பண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு ஏஜ் லிமிட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 1/10/2020 படி ஜென்ரல் அண்டு அன்ரிசர்வ்டு கேண்டிடேட் குறைந்தபட்சம் 15 முதல் 24 வயசும், SC STக்கு 5 இயர்ஸும், OBCக்கு 3 இயர்ஸும், PWD கேண்டிடேட்டுக்கு 10 இயர்ஸும் ரிலாக்ஸேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதோட இவங்க SC ST PWD கேண்டிடேட்லேயும் SC ST PWD கேண்டிடேட்டுக்கு 15 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும், OBC PWD கேண்டிடேட்டுக்கு 13 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு தேர்வு செய்யும் விதம் நம்ம பார்க்கும்போது மார்க்ஸ் அடிப்படையில் தான் மெரிட் லிஸ்ட்டில் செலக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, SC ST PWBD ஆல் உமன்ஸ் கேண்டிடேட் இவங்களை தவிர்த்து மற்ற அனைத்து கேண்டிடேட்டுக்கும் 100 ரூபீஸ் ஃபீஸ் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலையை பற்றின தகவல் அல்லது அப்ளை பண்ணுறதுக்கான டவுட் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா, இந்த ஜாப்போட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. நீங்கள் அதை அங்கே போய் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த தகவல் தங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுடன்